Welcome to Blue Stars High Secondary School, class Mont 1 and Mont 2. In today's class, we are going to learn about things at home and worksheet for standing and sleeping line. Things at home. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் children? Things at home. வீட்ல என்னெல்லாம் things இருக்குன்னு பார்க்க போறோம். Four rooms இருக்கு. There are four rooms. என்னென்ன rooms first என்று பார்க்கலாம். Living room, kitchen, bedroom, bathroom. இந்த four rooms ல என்னென்ன things இருக்குன்னு தான் பார்க்க போறோம். என்னென்ன room? Living room, kitchen, bedroom, bathroom. First, we are going to see living room. First, நம்ம என்ன பார்க்க போறோம்? Living room ல என்னென்ன things இருக்குன்னு பார்க்க போறோம். What is this? It's a television. What is this? It's a television. நம்ம லிவிங் ரூம்ல கண்டிப்பா டெலிவிஷன் இருக்கும். லிவிங் ரூம்னா என்னது சில்ட்ரன்? ஹால். ஹால் இருக்குல்ல, அதை தான் நம்ம என்ன சொல்லுவோம்? லிவிங் ரூம் சொல்லுவோம். ஹால்ல கண்டிப்பா டெலிவிஷன் இருக்கும். நெக்ஸ்ட், வாட் இஸ் திஸ்? இட்ஸ் ஏ சோஃபா. வாட் இஸ் திஸ்? இட்ஸ் ஏ சோஃபா. சோஃபாவும் கண்டிப்பா நம்ம லிவிங் ரூம்ல இருக்கும். வாட் இஸ் திஸ்? இட்ஸ் ஏ லேம்ப். வாட் இஸ் திஸ்? இட்ஸ் ஏ லேம்ப். லேம்பும் நம்ம லிவிங் ரூம்ல கண்டிப்பா இருக்கும். What is this? It's a fan. What is this? It's a fan. Living rooms la enna things irukku? Television, sofa, lamp, fan. The four things are living room la irukku. Living room na enna sonna ma'am? Hall. Hall la enna solluvom? Living room nu solluvom. Next, nam kitchen la enna things irukku nu paaka porom. First one is utensil. First one is utensil. What is this? It's a utensil. What is this? It's a utensil. What is this? It's a pan. What is this? It's a pan. What is this? It's a pan. What is this? It's a spoon. What is this? It's a spoon. என்னது children இது? Spoon. Do you know what is this? It's a fork. What is this? It's a fork. What is this? It's a refrigerator. What is this? It's a refrigerator. நீங்க என்ன சொல்லுவீங்க? இத fridge னு சொல்லுவீங்க. அது அப்படி சொல்ல கூடாது. எப்படி சொல்லணும்? Refrigerator. What is this? It's a refrigerator. Next, we are going to see bedroom. Bedroom ல என்னென்ன things இருக்குன்னு பார்க்க போறோம். What is this? It's a clock. What is this? It's a clock. What is this? It's a clock. தமிழ்ல என்ன சொல்லுவாங்க? கடிகாரம். தமிழ்ல என்ன சொல்லுவாங்க? கடிகாரம். கிளாக். வாட் இஸ் திஸ்? இட்ஸ் எ டேபிள். வாட் இஸ் திஸ்? இட்ஸ் எ டேபிள். என்னது இது? டேபிள். வாட் இஸ் திஸ்? இட்ஸ் எ சேர். வாட் இஸ் திஸ்? இட்ஸ் எ சேர். தமிழ்ல என்ன சொல்லுவாங்க? நாற்காலி. சேர், நாற்காலி. வாட் இஸ் திஸ்? இட்ஸ் எ சேர். வாட் இஸ் திஸ்? இட்ஸ் எ பெட். வாட் இஸ் திஸ்? It's a bed. இத தமிழ்ல என்ன சொல்லுவாங்க? படுக்கை. படுக்கை. What is this? It's a bed. Bed. What is this? It's a pillow. What is this? It's a pillow. இத தமிழ்ல என்ன சொல்லுவாங்க? தலையணை. தலையணை. What is this? It's a pillow. Next one is bathroom. Bathroom ல என்னென்ன things இருக்குன்னு பார்க்கலாம் இப்போ நம்ம. First one is toilet. What is this? It's a toilet. What is this? It's a toilet. All of you know this. What is this? It's a soap. எல்லாருக்கும் இது தெரியும் என்னன்னு. இது என்னது? இது soap. What is this? It's a soap. Soap. What is this? It's a comb. What is this? It's a comb. இத தமிழ்ல என்ன சொல்லுவாங்க? சீப்பு. சீப்பு. What is this? It's a comb. Comb. What is this? It's a toothbrush. What is this? It's a toothbrush. What is this? It's a toothbrush. What is this? It's a toothpaste. What is this? It's a toothpaste. What is this? It's a toothpaste. What is this? It's a bucket. What is this? It's a bucket. Bucket. Okay children, these are the things mostly we are using in our home. இப்ப நம்ம பார்த்த திங்ஸ் தான் என்ன பண்ணுவோம்? ஹோம்ல மோஸ்டா யூஸ் பண்ணுவோம். ஓகே சில்ட்ரன், நவ் வி ஆர் கோயிங் டு சி
worksheet for standing and sleeping line. இப்ப நம்ம என்ன பார்க்க போறோம்? Standing line and sleeping line கான worksheet பார்க்க போறோம். What line is this? It's a standing line. What line is this? It's a standing line. What line is this? It's a standing line. இது என்ன லைன்னு சொல்லுவாங்க? Standing line. Already ma'am class ல இத சொல்லிருப்பாங்க. What line is this? It's a standing line. What line is this? It's a sleeping line. What line is this? It's a sleeping line. What line is this? It's a sleeping line. இது என்ன லைன் மா? இது sleeping line. Okay children, இப்போ நம்ம standing and sleeping line கான worksheet பார்க்க போறோம். Yesterday classல ma'am introduce பண்ணிருப்பாங்க எந்தெந்த லெட்டர்ஸ் ஸ்டாண்டிங் லைன் அண்ட் ஸ்லீப்பிங் லைன் வச்சு ரைட் பண்ணுவோம்ட்டு. என்னென்ன லெட்டர் ரைட் பண்ணுவோம்? இ, எஃப், ஹச், ஐ, எல், டி. இந்த சிக்ஸ் லெட்டர்ஸ் தான் நம்ம ஸ்டாண்டிங் அண்ட் ஸ்லீப்பிங் லைன்ஸை வச்சு ரைட் பண்ணுவோம். ஸோ அதுதான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். ஓகே சில்ட்ரன், திஸ் இஸ் யுவர் டுடேஸ் ஒர்க் ஷீட். இதுதான் உங்களுக்கு இன்னைக்கான ஒர்க் ஷீட். ஓகே சில்ட்ரன், ஃபர்ஸ்ட் ஒன் பார்க்கலாம் நம்ம. இங்கே இ அண்ட் எஃப் லெட்டர்ஸ் மேம் ஜம்பிள் பண்ணி கொடுத்துருக்கேன். இ இருக்க லெட்டர்ஸ்லாம் என்ன பண்ணணும்? ரெட் கலரில் கலர் பண்ணணும். எஃப் லெட்டர்ஸில் இருக்கிறதுலாம் என்ன பண்ணணும்? ப்ளூ கலரில் கலர் பண்ணணும். அழகாக இந்த சர்க்கிள்குள்ளாரே கலர் பண்ணணும். இ லெட்டர் இருக்க சர்க்கிளில் என்ன பண்ணணும்? ரெட் கலரில் கலர் பண்ணணும். எஃப் லெட்டர் இருக்க சர்க்கிளில் என்ன பண்ணணும்? ப்ளூ கலரில் கலர் பண்ணணும். ஓகே சில்ட்ரன், நவ் சி செகண்ட் ஒன். கனெக்ட் ஒன்லி இ வித் ஈச் அதர். எங்கெங்கெல்லாம் இ இருக்கோ அதை மட்டும் கனெக்ட் பண்ணணும். ஃபர்ஸ்ட் ஒன் இங்கே இ இருக்குது. ஸோ இந்த இலேருந்து இந்த இல கனெக்ட் பண்ணணும். நெக்ஸ்ட் இந்த இலேருந்து இந்த இல கனெக்ட் பண்ணணும். நெக்ஸ்ட் ஒன் இந்த இலேருந்து இந்த இல கனெக்ட் பண்ணணும். நெக்ஸ்ட் இந்த இலேருந்து இந்த இல கனெக்ட் பண்ணணும். அண்டர்ஸ்டாண்ட் சில்ட்ரன்? கனெக்ட் ஒன்லி இ வித் ஈச் அதர். எங்கெல்லாம் இ இருக்கோ அந்த இல மட்டும் கனெக்ட் பண்ணணும். நெக்ஸ்ட் ஒன் கனெக்ட் ஒன்லி எஃப் வித் ஈச் அதர். எஃப் எங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் கனெக்ட் பண்ணணும். ஃபர்ஸ்ட் இங்கே எஃப் இருக்குது, இந்த எஃப்லேருந்து இந்த எஃப்ல கனெக்ட் பண்ணணும். நெக்ஸ்ட் இந்த எஃப்லேருந்து இந்த எஃப்ல கனெக்ட் பண்ணணும். நெக்ஸ்ட் ஒன் இந்த எஃப்லேருந்து இந்த எஃப்ல கனெக்ட் பண்ணணும். நெக்ஸ்ட் இந்த எஃப்லேருந்து இந்த எஃப்ல கனெக்ட் பண்ணணும். ஓகே சில்ட்ரன், அண்டர்ஸ்டாண்ட்? என்ன பண்ணணும் மேம்? இங்கே மேலே என்ன லெட்டர் கொடுத்துருக்கணும் அந்த லெட்டரில் ஒன் பை ஒன்னாக அந்த லெட்டரை மட்டும் கனெக்ட் பண்ணணும். இந்த எஃப்லேருந்து இந்த எல் அப்படிலாம் கனெக்ட் பண்ணக்கூடாது. எங்கே எஃப் இருக்கோ அந்த எஃப்பை மட்டும்தான் கனெக்ட் பண்ணணும். அதுமாதிரி இந்த எஃப்லேருந்து டி அப்படிலாம் கனெக்ட் பண்ணக்கூடாது. ஓகே சில்ட்ரன், அண்டர்ஸ்டாண்ட்? அந்த லாஸ்ட் ஒன் இஸ் ட்ரேஸ் அண்ட் ரைட். மேம் இங்கே ட்ரேஸ் பண்ணுறதுக்கு டாட் வச்சுருக்கேன், அதில் மேலேயே அழகாக ட்ரேஸ் பண்ணணும். ஓகே சில்ட்ரன், நெக்ஸ்ட் மேம் த்ரீ டாட் வச்சுருக்கேனா, அழகாக இந்த த்ரீ டாட் லைன் பண்ணி இ அழகாக ரைட் பண்ணணும். நெக்ஸ்ட் இங்கே மேம் ஒரு லைன் போட்டிருக்கேன், அந்த லைன் மேலே அழகாக இ ரைட் பண்ணணும். ஓகே சில்ட்ரன், அண்டர்ஸ்டாண்ட்? சிமிலர்லி இ எப்படி பண்ணீங்களோ அதே மாதிரி தான் எஃப் பண்ணணும். இந்த டாட்டட் லைன்ஸில் ஃபர்ஸ்ட் எஃப் கனெக்ட் பண்ணணும். நெக்ஸ்ட் இந்த டூ லைன்ஸை கனெக்ட் பண்ணி எஃப் ரைட் பண்ணணும். நெக்ஸ்ட் இந்த லைன் மேலே எஃப் ரைட் பண்ணணும். ஓகே சில்ட்ரன், அண்டர்ஸ்டாண்ட்? நெக்ஸ்ட் வி சி ஹச் அண்ட் ஐ ஆல்ஃபபேட். ஹச் இருக்க லெட்டர்ஸில் என்ன பண்ணணும்? க்ரீன் கலர் கலர் பண்ணணும். அதே மாதிரி ஐ இருக்க சர்க்கிளில் என்ன பண்ணணும்? எல்லோ கலர் கலர் பண்ணணும். ஹச் இருக்கிறதுல சர்க்கிளில் க்ரீன் கலர் கலர் பண்ணணும், ஐ இருக்க சர்க்கிளில் எல்லோ கலர் கலர் பண்ணணும். நெக்ஸ்ட் எங்கெல்லாம் ஹச் இருக்கோ அதெல்லாம் கனெக்ட் பண்ணணும். நெக்ஸ்ட் ஐ எங்கெல்லாம் இருக்கோ அதே மாதிரியே கனெக்ட் பண்ணணும். இ அண்ட் எஃப் எப்படி ரைட் பண்ணீங்களோ அதே மாதிரியே ஹச் அண்ட் ஐ அதே மாதிரியே ரைட் பண்ணணும். ஃபஸ்ட்டு ட்ரேஸ் பண்ணணும், நெக்ஸ்ட் இந்த டாட் யூஸ் பண்ணி ரைட் பண்ணணும், நெக்ஸ்ட் இந்த லைன் மேலேயே அழகாக ரைட் பண்ணணும். அந்த லாஸ்ட் ஒன் இஸ் எல் அண்ட் டி. எல் இருக்க சர்க்கிளெல்லாம் ஆரஞ்சு கலர் கலர் பண்ணணும், டி இருக்க சர்க்கிளெல்லாம் ப்ரௌன் கலர் கலர் பண்ணணும். எல் இருக்க சர்க்கிளெல்லாம் ஆரஞ்சு கலர் கலர் பண்ணணும், டி இருக்க சர்க்கிளெல்லாம் ப்ரௌன் கலர் கலர் பண்ணணும். நெக்ஸ்ட் ஒன் இஸ் கனெக்ட் ஒன்லி எல் வித் ஈச் அதர். எல் எங்கெல்லாம் இருக்கோ அதை மட்டும் கனெக்ட் பண்ணணும். நெக்ஸ்ட் டி எங்கெல்லாம் இருக்கோ அதே மாதிரியே கனெக்ட் பண்ணணும். இஎஃப்லாம் எப்படி ரைட் பண்ணீங்களோ சிமிலர்லி எல் அண்ட் டி சேம் அதே மாதிரியே ரைட் பண்ணணும். ஓகே சில்ட்ரன், திஸ் இஸ் ஃபார் யுவர் டுடேஸ் டாபிக். தேங்க்யூ.